அப்புறம் ரொம்ப நாளாக நான் நினச்சிட்ருக்கேன், நான்லாம் ரொம்ப தைரியசாலி, நம்மக்கிட்டலாம் யாரும் வச்சுக்க மாட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சு நம்மளை ஏமாற்றிட்டுருக்காங்க. ஏன்னா நம்ம பசங்களுக்கு ஒரு கோல்டு, ஒரு இருமல் வந்தால் கூட நம்மளால தாங்க முடியலையே, அப்புறம் நம்ம எப்படி தைரியசாலியாக இருக்குமா? அப்புறம் இப்போ ஃப்ளூ சீசனால் அதுக்கு சூப்பரான ஹோம் ரெமெடி ஒன்று சொல்கிறேன். கற்பூரவள்ளி, ஆடாதொடை, வெற்றிலை, துளசி, சீரகம், பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் இடித்து நல்லா தண்ணியில் போட்டு 1/2 லிட்டர் வச்சுன்னா 1/4 லிட்டர் வர வரைக்கும் கொதிக்க வச்சு 3 டேஸ் குளிங்க. சூப்பராக இருக்கும். பாய்.